ரொம்ப அழகா படிக்குது. உனக்கு வருமா எனக்கு வருமா? அவ்வளோ அழகா படிக்கும். பார்த்து கற்றுக்கோ, எல்லாரும் கற்றுக்கோங்க. முடிச்சிட்டியடி? அவ்வளோதான், எஞ்சோடு. ஐஸ்கிரீம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சும்மா ஏமாத்துனா என்ன? நீ ஏமாத்துறான்னு பார்க்குறியா? நீ கோல்டு விட வச்சுக்கிட்டு ஐஸ்கிரீம் வேணுமா உனக்கு? ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஏய் வாடு வா, ஐஸ்கிரீம் கிடையாது சொல்லிட்டேன். எவ்வளோ கோல்டு இருக்கு, லொக்கு லொக்குன்னு இது புரியல. ஐஸ்கிரீம் வேணுமா உனக்கு? ஐஸ்கிரீம் வேணுமா உனக்கு? எப்படி நீ ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்கலாம்? நீனு கிடையாது.